Hi, welcome to my YouTube channel. 6th chapter trigonometry la exercise 6.3 la 4th sum paakalam. An aeroplane at an altitude of 1800 meter find that two boats are sailing towards in the same direction. The angle of depression of the boat as observed from and the aeroplane are 60 degree and 30 degree respectively. Find the distance between the two boards. Find the distance between the two boards. You listen ma. Inga plane irukada consider panikonga ma. Okay va, inda point enna nu eduthukrana a nu eduthukra. Okay va, inda point enna nu eduthukra a nu na consider pandra. Okay, a consider pannumbodhu in altitude ama idinoda distance. You listen ma, enna kuduthirukanga naka 1800 meter nu kuduthirukanga ma. 1800 meter nu kuduthirukanga. नेक्स्ट एन्ना कुडुत्तिरुक्कांगा टू बोर्ड्स आर सेलिंग टुवर्ड्स टुवर्ड्सना बिपोगुदु ओकेवा. नेक्स्ट द एरोप्लेन अंड 60 डिग्री अंड 30 डिग्री आंगल आफ डिप्रेशन्स कुडुत्तिरुक्कांगा. फर्स्ट लिसन मा इंगे लिसन मा இங்க ஒரு போட் இருக்குன்னு கன்சிடர் பண்ணிக்கோங்க. இந்த போட் நான் என்னன்னு எடுத்துக்கறேனாக்கா இங்க ஒரு போட் இருக்குதுன்னு கன்சிடர் பண்ணிக்கோங்க. இது ஏ பி சின்றது ஒரு போட்டு டின்றது ஒரு போட்டுன்னு கன்சிடர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கம்மா, ஆங்கிள் ஆஃப் டிப்ரெஷன் இஸ் 60 டிகிரி 30 டிகிரின்னு கொடுத்துருக்காங்களா. இப்போ ஃபஸ்ட்டு வந்து 60 டிகிரி அம்மா, ஃபஸ்ட்டு போட்டு என்னம்மா 60 டிகிரி. ஓகேவா, இந்த ஹோல் டிஸ்டன்ஸ் வந்து 60 டிகிரி ஆங்கிள்னா எவ்வளோசன்மா, ஹோல் டிஸ்டன்ஸ் வந்து 60 டிகிரி ஆஃப் டிப்ரெஷன்னா எவ்வளோசன்மா. இப்போ இந்த லைன் ஜாயின் பண்ணிக்கிறேன். इन आंगल 60 डिग्री. नेक्स्ट सेकंड बोर्ड 30 डिग्री अम्मा, इंतजार 30 डिग्री पाक इत 30 डिग्रीना इन आंगल 30 डिग्री ना एक्सुक वैन एमा. ओकेवा, गिवन वैल्यू राइट पड़िया. फर्स्ट ना एक्रेन राइट आंगल ट्रायंगल एबिडीए कंसिडर पड़ेम्मा, एबिडीए कंसिडर पड़े. ओकेवा, listen, solution in right triangle a b d inga nam angle tan 30 degree equal to the opposite side nam ab divided by bd. ओके वा, टेन 30 डिग्री वैल्यू है नम्मा, टेन 30 डिग्री 1/√3 ईक्वल टू एबी एन्ना कुडुत्तिरुक्कांगम्मा 1800 कुडुत्तिरुक्कांगला, 1800 डिवाइडेड बाय इदु एन्नम्मा डिस्टेंस एक्स प्लस वाई, एक्स प्लस वाई. ओके वा, जस्ट अब क्रॉस मल्टिप्लाई पण्णिक्कोंगा. जस्ट क्रॉस मल्टिप्लाई पण्णा एन्ना वरुदुन्नु पारुंग, एक्स प्लस वाई ईक्वल टू 1800 रूट थ्री वर्दम्मा, एक्स प्लस वाई इज ईक्वल टू 1800 रूट थ्री वर्द. ओके, therefore x is equal to 1800 रूट थ्री माइनस y मा. ओके सॉरी, y इज ईक्वल टू x इन्ना नु कोण मेडुंगा, y इज ईक्वल टू माइनस x. इद एन्ना एडुत्तुकोंगा, इक्वेशन 1 नु एडुत्तुकोंगा. नेक्स्ट ना एन्ना कंसीडर पण्रेना, इन राइट ट्रायंगल, राइट ट्रायंगल एबीसी कंसीडर पण्रोमा, एबीसी टैन 60 डिग्री इक्वल टू ऑपोजिट साइड एबी बाय बीसी. टैन 60 डिग्री वैल्यू एनमा रूट थ्री इज इक्वल टू एबी एनमा 1800, बीसी एनमा वाई अम्मा. ओके, जस्ट अब क्रॉस मल्टिप्लाई पण्णिक्कोंगा, y equal to 1800 divided by root 3. ओके वा, y value என்ன வரும், y அங்க என்ன பு, ओके सॉरी, y அங்க இருக்கட்டும், listen, root 3 equal to 1800, இந்த denominator y numerator போச்சுனாக்க என்ன வரும், multiply ஆகும் அப்படினா root 3 y, root 3 वै वै आलरे नम फैंड पड़ोम्मा, वैन फैंड पड़ो 1800 रूट थ्री माइनस एक्सम अब सब्स्टिट्यूट पापम, रूट थ्री इंटू
1800 root 3 minus x is equal to 1800 அம்மா root 3 அல் மல்டிப்ளை என்ன வரும் பாருங்க 1800 root 3 into 3 minus root 3 x is equal to 1800 இதெல்லாம் மல்டிப்ளை பண்ணுங்க பாப்பா என்ன வருதுன்னு பாருங்க 0 0 8 3 is 24 ரிமைனிங் என்னமா 2 1 3 is 3 2 means 54 5400 minus root 3 x is equal to 1800 ஓகேவா இப்போ minus root 3 x r is போய்னா plus ஆயிடுமா இது என்னதுனா நெகட்டிவ் ஆயிடுமாமா அப்படின்னா ஐ ஹாவ் டு ரைட் இட் 5400 minus 1800 equal to root 3 x நெக்ஸ்ட் இதை ரெண்டு சப்ராக்ட் பண்ண என்ன வரும்னு பாருங்க 0 0 யூ டேக் இட் பாரம் இன் 14ல 8 சப்ராக்ட் பண்ணால் ரிமைனிங் என்னமா இருக்கும் 6 இருக்கும் இங்கே ரிமைனிங் என்ன இருக்குது பாருங்கள் 4ல 1 சப்ராக்ட் பண்ணிட்டால் ரிமைனிங் என்ன இருக்கும் 3 இருக்கும் ஓகேவா ஈக்குவல் டு ரூட் 3 எக்ஸ் ஆமா ரூட் 3 எக்ஸ் தென் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு நெக்ஸ்ட்டு இங்கே மல்டிப்ளை இருக்கிற ரூட் 3 என்னடா வருமா என்ன ஆகிடும் டினாமினேட்டரில் வருமா அப்படின்னா எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 3600 டிவைடட் பை ரூட் 3 இந்த ரூட் 3 கேன்சல் பண்ணுறதுனால நான் ரூட் 3 டிவைடட் பை ரூட் 3 அதில் மல்டிப்ளை பண்ணுறேன் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும் பாருங்கள் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 3600 இன்ட்டு ரூட் 3 டிவைடட் பை ரூட் 3 இன்ட்டு ரூட் 3 3 ஆகுமாமா இங்கே கேன்சல் பண்ணுங்க பார்ப்போம் 1 3 is 3 டூ 3 சிக்ஸ் 1200 வருமா தெரிஃபோர் ரிமைனிங் வேல்யூ என்னென்னமா 1200 இன்ட்டு ரூட் 3 வேல்யூ நம்ம 1.732 ஆமா இப்போ பாருங்கள் 1.732னா இங்கே நான் என்ன எழுதுறேன்னா 1200 12 இன்ட்டு 100 ரைட் பண்ணலாமா இன்ட்டு 1.732 ரைட் பண்ணலாமா இப்போ இந்த 100 கேன்சல் பண்ணணுனாக்கா இங்கே இருக்கிற டெசிமல் பாயிண்ட் ரைட் சைட் 2 டிஜிட் மூவ் ஆகுமா அந்த ஃபோர் நான் என்ன ரைட் பண்ணுறேன்னா 1.732 அப்போ இங்கே இங்கே பாயிண்ட் வராது இங்கேருந்து இங்கே மூவ் ஆச்சுனாக்கா 173.2 இன்ட்டு 12னு வருமா 2 இன்ட்டு 12னு வரும் இப்போ இதை 12ஆல் அப்படியே மல்டிப்ளை பண்ணுங்க பார்ப்போம் 173.2 இன்ட்டு 12 2 2 சார் 4 நெக்ஸ்ட்டு 2 3 சார் 6 7 2 சார் 14 ரிமைனிங் 1 1 2 2 2 + 1 3 1 ஆல் மல்டிப்ளை பண்ணுங்கள் 2 3 7 1 அம்மா ஆட் பண்ணுங்கள் 4 8 7 0 20 அம்மா தர்ஃபோர் ஆன்சர் 1 place of decimal தர்ஃபோர் 2078.4 மீட்டர்மா அதாவது இந்த 2 ஷிப்புக்கும் இருக்கிற போட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் என்னம்மா எக்ஸல் என்னம்மா 2078.4 மீட்டர் உங்களுடைய 4th சம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு தேங்க்யூம்மா